hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம முறுக்கு ரேஷன் அரிசியில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ரேஷன் அரிசி பச்சரிசி போடுவாங்க இல்லையா, அதில் வந்து மாவு எப்படி அரைச்சி வீட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலான்னு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த மாவில் நான் வந்துட்டு சின்ன டம்ளரில் ஒரு 5 டம்ளர் மாவு எடுத்துக்கிறேன். பாருங்கள், பச்சரிசி ரேஷன் அரிசி அதை வந்துட்டு நல்லா கழுநீர் பிடிச்சி காய வச்சுட்டு, வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ 5 டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்களுக்கு காரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்துட்டு 3 ஸ்பூன் காரம் எங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீரகம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எள் இருந்தால் எள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் எள் இல்லை, ஸோ நான் சீரகம் போட்டு செய்கிறேன். தேவையான அளவு உப்பு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மாவு அளந்த அதே டம்ளரில் ஒரு 1.25 டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடுங்க, பவுடர் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ அதை வந்துட்டு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இந்த மாதிரி ஜல்லடையில் அந்த பொட்டுக்கடலை மாவை போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அந்த மாவை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த முறுக்கு செய்கிறது. பாருங்கள், நல்லா சலிச்சாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஏற்கனவே அரிசி மாவு, மிளகாத்தூள், சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை போட்டுக்கலாம். கடலை மாவு கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கேன். அதாவது வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெசரிக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பெசரிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, நம்ம பூரிக்கு பிணைவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே பிணைச்சிக்கோங்க. தண்ணி நிறையா விட்டு ஒரே டைம்லேயே விட்டு பிணையக்கூடாது. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த முறுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசியை மாவு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவையான போது நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஓமம் சொல்ல மறந்துட்டேன். ஓமம் வந்து ரொம்ப நல்லது, முறுக்குக்கு போட்டால் இந்த வயிற்று வலியெல்லாம் வராது. ஸோ நான் வந்துட்டு ஓமம் கொஞ்சம் போட்டு அது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுட்டேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு முறுக்கோளுக்கு நான் 3 ஹோல் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு சுற்றி ஆயில் தடவி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாவில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விடணும். அதாவது எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி 3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. நம்ம முறுக்கு சுடுறதுக்கு ஆயில் ஊற்றி வைப்போம் இல்லையா, எப்படி எண்ணெய் ஹீட் ஆகும் இல்லையா, அந்த ஆயிலை எடுத்து நீங்கள் விட்டுக்கலாம். நான் அதில் ஒரு 3 ஸ்பூன் விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளார வந்துட்டு நம்ம முறுக்கை சுற்றுறதுக்கு ஒரு தட்டு வேணும். நம்ம டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தாவே போதும். அதில் ஆயில் கொஞ்சம் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு வந்து மாவு ஒட்டாமல் எண்ணெய்க்குள்ளே போட முடியும். நெக்ஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே போட்ட உடனே மேலே வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் கீழேயே இருந்துச்சு அப்படின்னா அது இன்னும் எண்ணெய் காயணும்னு அர்த்தம். இன்னும் எனக்கு கொஞ்சம் எண்ணெய் காயணும். ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து முறுக்கு சுற்றி போட போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம முறுக்கு உலக்குள்ள அந்த மாவை வந்து கொஞ்சம் உருண்டை பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அந்த தட்டில் கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இப்போ சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஈஸியாக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஹார்டாலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. அமுத்துறதுக்குலாம் ரொம்ப
கையெல்லாம் பெயினாக இல்லை. பாருங்கள், இது ஆயில் அப்படியே போட்டிங்கன்னா உள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 4-5 முறுக்கு ஒரு டைமில், ஒரு 6 முறுக்கு போடலாம் ஒரே டைமில். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம், ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் போட்டு தரலாம். கடையில் வந்துட்டு அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, நிறையா மாவு, இப்போ குச்சிக்கிழங்கு மாவு, மைதா மாவு, இதில் எல்லாமே முறுக்கு சுடுறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அரிசி மாவில் நம்மளே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா எண்ணெயில் வேகட்டும். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். எங்கள் வீடியோவுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நாங்கள் போட்டிருக்கோம். பாருங்கள், முறுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முறுமுறுன்ட்டு. இப்போ அடுத்த பேட்ச் போடுறேன். அதே மாதிரியே முறுக்கு உலக்கில் மாவு போட்டு தட்டில் சுற்றி எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மாலாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, அரிசி ஊற வச்சு, கிரைண்டர் கூட கிடையாது, செக்லேயே நல்லா தண்ணி விடாமல், அதாவது ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கெட்டியாக அரைச்சி அதுக்கப்புறம் கடல மாவு போட்டு முறுக்கு சுடுறது வந்து திருவிழா மாதிரி சுடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப ஈஸியான வேலை. ஸோ நம்ம வந்துட்டு வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது, நல்லா மொறுன்னு இருக்குது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். தேங்க்யூ.